ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் யசோஜனா. வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கு சனிக்கிழமை ரொட்டீன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பெரும்பாலும் என்னோட சனிக்கிழமை நாள் வந்து இந்த மாதிரி தான் போகும். வீக்கெண்டில் மட்டும்தான் ரிலாக்ஸ் ஆகிருந்து டீ குடிப்பேன் என்று சொல்லலாம். மற்ற நாளில் ஸ்கூலுன்றதால எல்லாம் நின்று கொண்டு தான் டீ குடிப்பேன். இந்த வீக்கெண்டில் மட்டும்தான் இப்படி இருந்து ரிலாக்ஸாக டீ குடிக்கலாம். அதுவும் சனிக்கிழமை வந்து இந்த டீ குடிக்கிற வரைக்கும் தான் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கு பிறகு எல்லாமே டைம் எப்படி போகிறதுன்றே தெரியாமல் இருக்கும். இந்த தமிழ் ஸ்கூல் இருக்கிறதால சட்டுப்பட்டு வேலை செய்யணும். 2 மணிக்கு தமிழ் ஸ்கூல். ஹஸ்பண்ட் தான் வந்து ஷாப்பிங் போவைக்க எங்களை அப்படியே ட்ராப் பண்ணிவிட்டு அவர் ஷாப்பிங் போவார். அப்போ அதால் வந்து நான் வேலை வந்து குயிக்காக எல்லாம் செய்யணுன்றதால எல்லாம் இந்த டீ குடிக்கும் வரைக்கும் தான் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகிருக்கும். அதுக்கு பிறகு எல்லாமே குயிக்காக போயிடும். இங்கேருந்து ஒரு டிராஃபிக்கண்டா ஒரு மணி தியாலம் எடுக்கும். டிராஃபிக் இல்லாட்டி 3/4 மணி தியாலம் எடுக்கும். இப்போ அங்கே போகிறதுக்கு இடையிலேயே எல்லாருக்கும் இல்லை பசி வந்துடும். அப்போ அதுக்காக நான் ஏதாவது வந்து ஒரு லைட்டாக சாப்பாடு செஞ்சு கொண்டு தான் போவேன். அதே நேரம் வந்து எங்களுக்கு நைட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் வந்து என்ன தூரம் பண்ணுறதால வந்து அங்கே தமிழ் ஸ்கூல் ஒரு 5-6 மணிக்கு அங்கேருந்து திரும்பி வருவோம். அப்போ அதால் ஒரு நாள் அங்கேயே போயிடும். அப்புறம் வந்து நான் டயர்ட் ஆகிடுவோம் சமைக்கிறதுக்கு. அப்போ நான் ஏற்கனவே நான் சுமார் 1 கறி இல்லை 2 கறி அப்படி செஞ்சு வச்சுட்டு தான் போவேன். இங்கே பார்த்தீங்கன்னா காலமை வந்து இஞ்சி டீ தான் நான் பெரும்பாலும் போடுவேன். வந்து 2 பேருக்கு தான், எனக்கு ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். இப்போ அதால் வந்து ஒரு கப் பச்சை தண்ணி விட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கு இஞ்சி ஏலக்காய் எல்லாம் இடித்து போட்டுட்டு ஒரு 2 இந்த பிஜி வந்து டீ பேக் எடுத்து போடுவேன். அது வந்து நான் கொதித்ததுக்கு பிறகு இந்த டீ பேக் எல்லாம் கொதிச்சதுக்கு பிறகு 2 டம்ளர் இந்த ஃப்ரெஷ் மில்க் விட்டுக்கொள்கிறேன். அவ்வளோதான் சூப்பராக நல்ல டீ கிடைக்கும். இப்போ ஹஸ்பண்டுக்கு கொண்டு கொடுத்துட்டு நான் குடிச்சிட்டு அதுக்கு பிறகு அடுத்த வேலை வந்து இந்த காலை சாப்பாடு செய்கிறது தான். இந்த சனி ஞாயிறு மட்டும்தான் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த ஹெவியாக சாப்பாடு செய்யலாம் இல்லையா. மற்ற நாள்லாம் லைட்டாக சாப்பிட்டு ஸ்கூலுக்கு அவசரமாக போகிறதால இந்த சனி ஞாயிறு மட்டும்தான் இந்த மாதிரி செய்வேன். அப்போ இந்த waffles இப்போ கூட கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அப்போ சரி இன்றைக்கு செய்யலாமென்று தான் அந்த வீடியோவும் கூட ஷேர் பண்ணுறேன் அந்த ரெசிபி. இந்த waffles மேக் பண்ணுறதுக்கு நான் வந்து 1 கப் இந்த பிளெயின் ஃப்ளவர் எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு அது 1 டேபிள் ஸ்பூன் அளவு, இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் தான் இந்த அளவு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ ஒரு முட்டை அடித்து விட்டுக்கொள்கிறேன். இப்போ 1 கப் ஃப்ரெஷ் மில்க் விட்டுக்கொள்கிறேன். ஒரு பிஞ்சளவு பேக்கிங் பவுடர் விட்டுக்கொள்ளுங்க. இல்லை 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டுக்கொள்ளுங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு இந்த மெல்டட் பட்டர் விட்டுக்கொள்ளுங்க. ஒரு பிஞ்சளவு சால்ட் போட்டுக்கொள்ளுங்க. அதுதான் இப்போ இந்த கையால் அடிக்கிற இந்த பீட்டரால் வடிவாக அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொண்டு இருக்கும் போதே இந்த waffles மேக்கரை வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
கொக்கோ பவுடர் சேர்க்காமலும் செய்யலாம். அந்த பிள்ளைகளுக்கு பிடிக்கும்ன்றதால கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சுட்டு தேன் அல்லது இந்த சுகர் சிரப் விட்டு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவீனா. அதுக்கு பிறகு இங்கே எனக்கு கொண்டு போகிறதுக்காக அந்த சாப்பாடு இந்த ரெப் தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். ரெப் செய்கிறதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு மீடியம் சைஸில் கோழி எடுத்து அதில் உள்ள அந்த பிரஸ்ட் பீஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த பிரஸ்ட் பீஸை நான் இந்த ரெப் செய்கிறதுக்கு எடுக்கிறேன். மிச்சம் உள்ளதை நான் அந்த கறி செய்ய போகிறேன். இப்போ இந்த பிரஸ்ட் பீஸை சின்ன சின்னதாக வெட்டிட்டு அதுக்கு மஞ்சள், உப்பு, தூள், தேசிப்புளி மற்றது தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படி தான் போட்டுக்கொள்கிறேன். உரப்பு இருக்கக்கூடாதுண்டு. மிளகு பவுடர், அதுக்கு பிறகு கொஞ்சம் கோர்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கொள்ளுங்க. கோர்ன் ஸ்டார்ச்னு சொல்கிறது. உண்மையிலே அரை மணி நேரம் மேரினேட் பண்ணினா நல்ல இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு டைம் இல்லை, அதால் நான் உடனேயே ஒரு பேனில் டீப் ஃப்ரை இல்லாமல் ஒரு பேனில் சேலோ ஃப்ரை செய்து சொல்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டால் காணும், டீப் ஃப்ரையில் தானே. இப்போ இது கொஞ்சமாக விட்டாலே நல்ல வடிவாக 2 பக்கம் பின்னாடி விட நல்ல வடிவாக ஃப்ரை ஆகிடும். இதுக்கு நீங்கள் இந்த மசாலா தான் போடணுமெண்டா அப்படி இல்லை. உங்களுக்கு எது பிடிச்சமோ அதெல்லாம் சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஸ்பைசி வேணுமெண்டா இது பெரியாக்கள் கூட சாப்பிடலாம். ஸ்பைசி வேணுமெண்டா எனக்கு கூடவே தூள், மிளகு பொடி அப்படி எல்லாமே சேர்த்துக்கொள்ளலாம். நான் இப்போ சின்னன்றதால அப்படி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ கொஞ்சமாக சோஸ் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த சோஸ் தான் விடணும் அப்படின்றலாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச சோஸே விட்டுக்கொள்ளலாம். எல்லாமே அது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு கொஞ்சம் சின்ன வெட்டினா அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுங்க. பெருசாக வெட்டினா கடிபட சின்ன பிள்ளைகளுக்கு பிடிக்காமல் இருக்கும். அப்போ அதால் இப்போ சின்னண்டா இந்த மாதிரி சின்ன வெட்டி போட்டுக்கொள்ளுங்க. கடைசியாக கொஞ்சம் இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னால் இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினது இல்லை கொஞ்சம் பொறி வெட்ட உடனே நிப்பாட்டி விட்டு இந்த மாதிரி ரப் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பேக்கெட்டில் கிடைக்குதுங்க. ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் செய்யலாம் அந்த அப்படியெல்லாம் நேரம் இல்லைன்ற செய்கிறதுக்கு. அதால் நான் இந்த பேக்கெட்டில் உள்ளதான் எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு எங்களுக்கு இப்படி இந்த இறைச்சி இந்த சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு எங்களுக்கு பிடிச்ச சோஸ் எதுண்டாலும் விட்டுக்கொள்ளலாம். கெச்சப், மைனஸ் எதுண்டாலுமே விட்டுக்கொள்ளலாம். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இன்றைக்கு செய்கிறதுனாடி இந்த லெட்டீஸ் போட்டுட்டு இந்த சீஸ் அந்த சோஸ் தான் சேர்த்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதுதான் நான் இன்றைக்கு போட்டுக்கொள்கிறேன். இது ஐஸ்லேண்டில் வேண்டினேன் நான்.
அதுக்கு பிறகு இது அவசியம் வண்டி இல்லை, கட்டாய வண்டியில் ஆப்ஷன் எல்லாம் நான் மொசரெல்லா இந்த சீஸ் இருந்ததால் அது நான் சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா சீஸியாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றிட்டு இந்த டோஸ்டர் இருந்தால் அது அதில் வச்சுக்கொள்ளலாம். பட் அது இல்லை, அதனால் இந்த பேனிலேயே நான் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு உடல் மாதிரி அப்படி ஏதாவது கொஞ்சம் பேரமானதை கொஞ்சம் மேலே வச்சு விட்டீங்கன்னா அது நல்ல அமர்ந்து கொண்டு நல்ல வடிவாக இருக்கும். நல்ல டேஸ்டியான அந்த ரேப் சிம்பிளான ஒரு சிக்கன் ரேப் ரெடி ஆகிட்டுது. இதை நல்ல வடிவாக அந்த கிச்சன் ஃபோயில் சுற்றி கொண்டு போனோம்னா இந்த ஒன்றுமே கிருமிகள் ஒன்றும் போகாது. அதே நேரம் கொஞ்சம் இந்த ஓமாவும் இருக்கும். இப்போ காருக்குள்ளேயே வச்சு சாப்பிட்டுட்டீங்கன்னா இல்லாட்டி கார் இறங்கினதுக்கு பிறகு அங்கே வச்சு சாப்பிட்டு தான் உள்ளுக்கு போகிறதே. ஏன்னா பசிக்கு 3/4 மணித்தியாலம் எடுக்கும் டிராஃபிக் இல்லாட்டி டிராஃபிக் கண்டால் ஒரு மணித்தியாலமாவது எடுக்கும். அப்போ கூட பயணம் பண்ணுறதால அவைக்கு பசி வந்துடும். அங்கே தமிழ் ஸ்கூல்லேயே நான் இந்த பிரஸ்ட் ஃபீஸு இது ரெப் செய்கிறதுக்கு செஞ்சுட்டு மிச்சத்தை கறியாக செஞ்சுட்டேன். அப்புறம் சாப்பிட்றதுக்காக அங்கே தமிழ் ஸ்கூல்லேயே ரொட்டேஷன் படி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வருவி, நம்ம டீ எல்லாம் போடலாம். அப்போ அந்த சியா அவங்க தான் அன்றைக்கு அந்த செஞ்சாங்க. பேரண்ட்ஸ் ரொட்டேட் பண்ணி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வர்றது. பிள்ளைகள் எல்லாம் படிச்சுட்டு இந்த இன்டர்வல் டைமில் எல்லாம் சாப்பிடணும். பேரண்ட்ஸு டீ எல்லாம் குடிப்பினோம். கொஞ்சம் நல்லா ஃபன்னாக தான் போகும். தமிழ் ஸ்கூலுக்கு நல்ல போனாலே கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் கிளியராக இருக்குமென்று எல்லாரோடையும் நல்லா கதை பேசி எல்லாம் சிரித்து அரட்டி அடித்து வர்றதால மைண்டும் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். சியா அவங்க தான் இந்த டீ போட்டா வந்துட்டாங்க, சேர்த்து உடைச்சா அந்த 2வது டீ பேக் எல்லாம் போட்டுட்டு மில்கில் கொஞ்சமாக காஃபி பவுடர் சேர்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டுக்கு போக அப்படியுமே பின்னேரம் ஆகிடும். ஹஸ்பண்ட் அப்புறம் ஏற்ற வருவார். அதுக்கு பிறகு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் டயர்டாக இருக்குன்றதால லைட்டாக அந்த சிக்கன் கறியே அந்த நூடுல்ஸ் போட்டு பிரட்டி கொடுத்தேன் பிள்ளைகளுக்கு. அப்புறம் யூனிஃபார்ம் இல்லாமல் நைட்டில் தான் நாங்கள் துவைக்கிறோம். நாங்கள் வாஷிங் மிஷினில் போடுறது என்ன அந்த கரண்ட்டு கொஞ்சம் பில் குறைவாக வருன்றதால கிழமை ரொட்டினை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ரெசிபி எல்லாம் ஷேர் பண்ணினதால இல்லை ஏதாவது மோட்டிவேஷனாக இருந்தாலும் எனக்கு சந்தோஷம். இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவனும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பேன். பாய்.